தலைமுறை மற்றும் கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமி வழங்கும் கற்க கசடர IAS படிப்பிற்கான வேலை வாய்ப்புகளுக்கான வலையரங்கம். இப்பொழுதே பதிவு செய்யுங்கள். குரட்டையை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் சிறப்பு சிகிச்சை மையம் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் தொடங்கப்பட்டுள்ளது. தென் தமிழகத்திலேயே முதன்முறையாக தொடங்கப்பட்டுள்ள இந்த சிறப்பு வார்டில் பாலிசோம்னோகிராபி என்ற அதிநவீன கருவி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம் என்று மதுரை அரசு மருத்துவமனையின் டீன் சங்குமணி தெரிவித்துள்ளார். குரட்டை விடுவதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாமல் முறையாக பரிசோதனை செய்து உடல் நலம் பாதிக்காமல் தடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதிய தலைமுறை மற்றும் கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமி வழங்கும் கற்க கசடர IAS படிப்பிற்கான வேலை வாய்ப்புகளுக்கான வலையரங்கம். இப்பொழுதே பதிவு செய்யுங்கள்.